ஃப்ளாப்பிங் ட்ரெயின் எப்படி சேர்ந்தா பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஃப்ளாப்பிங் ட்ரெயினை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபுல் ஸ்கொயர் பேப்பரை ஹாஃபாக மடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதைய இப்படி மடிச்சுக்கணும். மடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு லைன் கிடைக்கும். அதில் இதைய இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் திருப்பியும் ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சுக்கணும். மடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சைடில் இந்த மாதிரி ஒரு கேப் கிடைக்கும். அதில் இப்படி விரித்து இப்படி போட்டுக்கணும். போட்டதுக்கப்புறம் அதை எடுத்து இப்படி மடிக்கணும். அதுக்கப்புறம் ஒன்று எடுத்து இப்படி மடிக்கணும். அதுக்கப்புறம் திருப்பிட்டு அதே மாதிரி மடிச்சுக்கணும். மடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். அதுக்கப்புறம் கடைசியில் இருக்கிறத இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சிட்டிங்கன்னா சைடில் உங்களுக்கு ஒரு கேப் கிடைக்கும். அதை இப்படி விரித்து அதை எடுத்து இப்படி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் திருப்பிட்டு அதே மாதிரி இப்படி முடிச்சுக்கோங்க. முடிச்சதுக்கப்புறம் இதுலேருந்து ஒன்று எடுத்துட்டு இப்படி மடிச்சுக்கோங்க. திருப்பிட்டு மறுபடியும் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். அதில் இப்படி மடிச்சுக்கோங்க. திருப்பினதுக்கப்புறம் அதே மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சைடில் இந்த மாதிரி ரெண்டெண்ணம் கிடைக்கும். ஒன்றை எடுத்து இந்த மாதிரி கடைசி வரைக்கும் கொண்டு வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி ஒன்று எடுத்துட்டு இங்கே வரைக்கும் கொண்டு வரணும். இங்கே வரைக்கும் கொண்டு வந்து அது இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேப் கிடைக்கும். அதில் இப்படி மடக்கிட்டு அதையே இந்த மாதிரி கொண்டு வரணும். கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த ரெக்கை எடுத்து இப்படி மடிச்சுக்கணும். ரெக்கை எடுத்து இப்படி மடிச்சுக்கணும். திருப்பியும் அதே மாதிரி மடிச்சுக்கணும். அவ்வளோதான், ஃப்ளாப்பிங் ட்ரெயின் இஸ் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.